Hi all, very happy Monday to my dear brothers and sisters. So welcome to TNW 2023. So this is Merwin as a weather blogger of TNW page. Hope everyone being enjoying the special occasion of Diwali from yesterday and today also some folks will be enjoying this Diwali occasions. So please do for your Diwali fireworks till evening. Why? Why means so today will becoming one of the new formations from today afternoon. அதாவது பார்த்தீங்கன்னா இன்று நம்மளுக்கு ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஃபார்ம் ஆகுது. அதாவது பார்த்தீங்கன்னா அது நம்மளுக்கு ஃபார்ம் ஆகி அது என்ன கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கும். வில் கிவ் த மோர் ப்ரெஷர் ஃப்ரம் அப்பர் ஏர் சர்க்குலேஷன் டு ப்ரெஷர். அதாவது பார்த்தீங்கன்னா லோ ப்ரெஷர் ஏரியா ஃபார்ம் ஆகும். அது நம்ம தமிழ் என்ன சொல்லுவோம்னா வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியிலிருந்து அது நம்மளுக்கு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறக்கூடும். அது எப்போ பார்த்தீங்கன்னா இன்று நடைபெறுகிற ஃபார்மேஷன் பார்த்தீங்கன்னா அப்பர் ஏர் சர்க்குலேஷன். அதனால் நம்ம நேற்றுலேருந்து மழை இல்லை. அது பார்த்திங்கன்னா நம்ம நார்த்தன் டிஸ்ட்ரிக்ட்ஸ் அதாவது கோஸ்டல் சொல்லும்போது பார்த்திங்கன்னா நம்ம சென்னையிலேருந்து புதுச்சேரி காரைக்கால் இதெல்லாம் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரைடேலேருந்தே மழை இல்லை. ஸோ அங்கங்கே ஐசோலேட் ரெயின் பேட்டர்ன் இருந்தது. அதாவது சாட்டர்டேலேருந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பி ரெடியூஸ், அதாவது எங்கேயுமே நம்மளுக்கு ரெயின் இல்லை. அதாவது சென்னையிலேருந்து கன்னியாகுமரிலேருந்து கேரளா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் நம்மளுக்கு மழை இல்லை நேற்று. ஸோ அதாவது சாட்டர்டே அண்ட் சண்டே. ஸோ இன்னையிலேருந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு மேலடுக்கு சுழற்சி ஃபார்ம் ஆகுது. அதாவது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சொல்லுவாங்க. இஸ் அ ட்ரவுட் ஜோன், ஒன் ஆஃப் அப்பர் ஏர் ஜோன் அண்ட் இஸ் ஒன் ஆஃப் த லோவர் ஜோன் அண்ட் இஸ் ஒன் ஆஃப் த மிடில் ஜோன். அந்த மிடில் ஜோன் தான் இப்போ நம்மளுக்கு ஃபார்ம் ஆகுது. அந்த மிடில் ஜோன் நம்மளுக்கு ஃபார்ம் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் நம்மளுக்கு மேலே வரும். அதாவது டு பி ரெடியூசிங் த ஹை கம் டு ஹை. அதாவது இப்போ நம்ம ஸ்ரீலங்கா கோஸ்டல் நியராக இருக்குது அந்த அப்பர் ஏர் சர்க்குலேஷன். இப்போ நம்மளுக்கு திருப்பியும் இது இன்னும் டு பி ரெடியூசிங் அதாவது டு பி டிக்ரீசிங் அது வேணும் சான்ஸ் இருக்குது. இப்போதைக்கு நம்மளுக்கு டு பி இன்க்ரீசிங் ஒன்லி. ஏன்னா அது வந்து வலுவடைந்து அது நம்மளுக்கு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நாளை மாறக்கூடும். அதாவது நாளை காலை இது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறக்கூடும். இது இன்னும் வலுவடைந்து நம்மளுக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும். அதாவது டிப்ரெஷன் சொல்லுவாங்க. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இதோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 45 to 54 km/h இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இது இன்னும் நம்மளுக்கு வலுவடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும். அதாவது டீப் டிப்ரெஷன். அதாவது 60 to 65 சொல்லுவாங்க இதோட மெயின்டைன் ஸ்பீடு. அதோட நம்மளுக்கு சைக்ளோன் இப்போ வர சான்ஸ் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி இங்கே எல்னினோ ஒரு கண்டிஷன்ஸ் போயிட்டு இருக்கு பசிபிக் ஓஷன் யாரா. ஸோ இந்த எல்னினோ எல்லாமே நம்மளுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி கண்டிஷன் கிடைச்சாதான் நம்மளுக்கு சைக்ளோன் சொல்ல முடியும். சைக்ளோன் ஃபார்ம் ஆகல உங்கள் அந்தமான்லேருந்து ஃபார்ம் ஆனால் தான் நம்ம சைக்ளோன் ஃபார்ம் ஆக முடியும். நான் டேரெக்டாக ஸ்ரீலங்காவில் வந்து திருப்பியும் ஃபார்ம் ஆகி நம்மளுக்கு அந்த ப்ரெஷர்ஸ் கொடுத்து எல்னினோ எல்லாமே ஸ்டெபிலிட்டியாக இருக்கணும்னா அது இட்ஸ் நாட் பாசிபிள். அது நம்மளால் முடியாது. நேச்சுரலாலே அது முடியாது. ஸோ ப்ரிடிக்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு அப்பர் ஏர் சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகலைன்னா நம்மளுக்கு நல்ல மழை இருக்குது. அதாவது அப்பர் ஏர் சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகி நம்மளுக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறிச்சுன்னா அது நம்மளுக்கு இன்னும் நம்மளுக்கு மழையை வந்து நம்மளுக்கு தீவிரமாக எதிர்பார்க்கலாம். ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இப்போது எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் நம்மளுக்கு மழை பெய்ய போகுது இன்றைக்கு நாளைக்கு. ஸோ மண்டே டியூஸ்டே வெனஸ்டே. ஸோ இந்த 3 டேஸோட அப்டேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 5 minutes சொல்லிடுறேன் எல்லாத்தையும். அப்படி இப்போ நம்மளுக்கு 3 minutes ஆயிடுச்சு ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணி. ஸோ டக்குன்னு இப்போ சென்னையிலேருந்து கன்னியாகுமரி. இப்போ கன்னியாகுமரி எடுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நார்த்தன் கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட் இதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு சென்னை, விழுப்புரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை அண்ட் விழுப்புரம் அண்டு புதுச்சேரி, காரைக்கால் இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி இதே மாதிரி தான் காணப்படும். அதாவது மேகங்கள் மற்றும் சூரியன் ஆஸ் தி சன்சைன், அதாவது மங்கலான சூரியன் காணப்படும். நம்மளுக்கு எப்போ மழை பெய்யும் பார்த்தீங்கன்னா இன்று இரவு 8 மணி முதல் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு லேசான தூறல் காணப்படும். அது நம்மளுக்கு வலுவடைந்து இந்த டிப்ரெஷன் அதாவது இந்த அப்பர் ஏர் சர்க்குலேஷன் லோ ப்ரெஷர் ஏரியா ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இது என்ன கொஞ்சம் நம்மளுக்கு மேலே வந்துச்சுன்னா நம்மளுக்கு லேசான முதல் மிதமான மழை வரை பெய்யக்கூடும். இந்த இரவு 8 மணி முதல் ஃபஸ்ட்டு லேசான மழை, லேசான தூறல், லேசான மழை, அதுக்கடுத்து வலுவடைந்து என்ன கொஞ்சம் மேலே வரும். ஸ்டெப்பாக எடுத்து தான் நம்மளுக்கு வரும். ஸோ அப்போ வரும்போது பார்த்திங்கன்னா நாளை அதிகாலை 4 மணிக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மிதமான மழையிலிருந்து கனமழை வரை பெய்யக்கூடும். அதாவது சில இடங்களில் மட்டும் விட்டு மழை பெய்யக்கூடும். கனம் முதல் மிக கனமழையாக இருக்கலாம். அது நம்மளுக்கு ஏன்னா நம்மளுக்கு மேலே வருது. அது நம்மளுக்கு லோ ப்ரெஷராக ஃபார்ம் ஆகுது. நம்மளுக்கு ஒரே இடத்துல ஸ்டெபிலிட்டியாக நிற்குது இந்த லோ ப்ரெஷர் ஏரியா. அதனால நம்மளுக்கு
இந்த மழை வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்தது சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த சவுத்தர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸ், ஸோ டெல்டா டிஸ்ட்ரிக்ட்ஸ் ஃபஸ்ட்டு நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுச்சேரி, காரைக்கால், அரியலூர், பெரம்பலூர், மதுரை இன்டீரியர்ஸ், திருச்சி, இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது எவ்வளோ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுதோ, ஃபஸ்ட்டு நாகப்பட்டினம் வந்து உங்களுக்கு இன்றைக்கி வந்து ரீச் ஆகும். ஃபஸ்ட்டு ரெயின் பார்த்தீங்கன்னா இந்த இன்று மதியம் 1 மணி முதல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த லேசான முதல் மிதமான மழை வரை பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் இந்த டிஸ்ட்ரிக்டை ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணிடும். நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு மேலே வர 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 நம்மளுக்கு ஃபஸ்ட் நெக்ஸ்ட் வந்து சென்னையில் வந்து டு பி இன்க்ரீசிங். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் டுடே ப்ரியாரிட்டி. ஸோ நெக்ஸ்ட் ப்ரியாரிட்டி பார்த்தீங்கன்னா சவுதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸ். அவங்களுக்கு இன்றைக்கி அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா மழை இப்போ அந்த ப்ரெஷர் மேலே ஃபார்ம் ஆகுது. அதோட இம்பாக்ட் பார்த்தீங்கன்னா அதோட புல்லிங் எஃபெக்ட்ஸ் நடக்கும். ஏன்னா மேலே போக பார்த்தீங்கன்னா அந்த கன்வர்ஜென்ஸ் ஃபஸ்ட் வந்து சிரஸ் க்ளவுட்ஸ் இருக்கும். அதுக்கடுத்து உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் ஃபார்ம் ஆகும். அதுக்கடுத்து அந்த அப்பர் பேண்ட் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழையோட மேகங்கள் காணப்படும். அந்த லேசான முதல் மிதமான பார்த்தீங்கன்னா இங்கே சதர்ன் டிஸ்ட்ரிக்டில் காணப்படும். கேரளாலும் அதே பேட்டர்ன் தான் நடக்கும். ஸோ ப்ளீஸ் பி ரெடி. ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு நம்ம எஸ்டர்டேலேருந்து நம்ம வி ஆர் being enjoying the Diwali special occasion. So still you can do for till evening. அதாவது இன்று மாலை வரை நீங்கள் இதை கண்டினியூ பண்ணலாம். இன்று மாலை முதல் நீங்கள் ஆரம்பமாகணும். அதாவது எப்படின்னா மழைக்கான அறிகுறிகள் இன்று மாலை முதல் தென்படும். அதாவது சில இடங்களில் மட்டும் ஃபஸ்ட்டு நாகை, மயிலாடுதுறை, காரைக்கால் இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து ஃபஸ்ட் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்து ஃபோக்கஸ் ஆகும். இதுதான் டுடே இஸ் த ப்ரியாரிட்டி அண்ட் டுமாரோ ஆல்சோ சேம் ப்ரியாரிட்டி பை டுடே ஆல்சோ. So you can do and follow it. Be ready in your harvest. So rainwater harvesting must be installed to everyone, all the folks from Chennai, North Chennai, and every Tamilnadu districts and Kerala including. So please be ready and safe, and please be safe and do it your Diwali and for this day. Thank you. Thanks for joining this section. Please do subscribe and like, and just you share with your friends. We grow up for this. Let's we grow up to the TNW page and 2023 to 2024. Thank you. Thanks for joining this section.